வெப்சைட்டில் பார்த்துட்டு எங்கள் பையன் சொல்லி தான் இது பண்ணது. சரி சட்டுன்னு உடனே போயிட்டு வந்துடலாம் 48 நாளைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல அரேஞ்ச்மெண்ட் சார், சூப்பர் சூப்பர். எனக்கு இன்னும் 2 ட்ரிப்பு உங்களோட வரதுக்கு அவன் தனியாகவே அனுப்புகிறேன்னா எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரணும். உங்கள் ட்ரிப்பு வந்து நல்ல எந்த குறையுமே சொல்ல முடியாது. எந்த ஒரு விதமான கோவம் அதெல்லாம் இல்லாமல் பொறுமைங்கிறது வந்து இதுக்கு ரொம்பவே வேணும். உங்கள்கிட்ட நிறையவே இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல 2 இடத்துல இதானே, அப்படி இதெல்லாம் வந்து நெக்லிஜிபிள் தான். சர்வீஸ் வந்து நல்ல உயரணும், மேலே மேலே இன்னும் 2-3 டூர் உங்களுதுல நான் வரணும். வாங்க வாங்க, கண்டிப்பாக. தேங்க்யூ. நல்லா இருந்தது சார். எங்கிருந்து வரீங்க? நான் திருவனந்தபுரத்துலேருந்து வரேன். திருவனந்தபுரம்? ஆமாம். சொல்லுங்க சார். எங்கள் மகா தான் இது புக் பண்ணி கொடுத்தா. நாங்கள் இதுக்கு முதல் அனுபவம் தான் இது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வரணும் ஆசை இருக்குது. நமக்கு தெய்வம் அனுக்கிரகம் இருந்தால் பழைய வருவேன். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பாடு தான் ரொம்ப கிளியராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எனக்கு இஷ்டப்பட்டது தான் எல்லாமே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.